குட்டி லவ்லி செல்லம்ஸ் வெல்கம் சுஸ்வாகத்தம் டு ஜாலியோ ஜாலி ஹிந்தி கிளாஸ். நம்ம டெய்லி ஏதாவது கற்றுக்கிட்டே தான் இருக்கிறோம், லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். அப்படி தானே? நம்ம யார்கிட்ட இருந்து கற்றுக்குறோம்? தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, அண்ணா அக்கா, மாமா மாமி, டீச்சர்ஸ் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம்ம நேச்சர்கிட்ட இருந்தும் கற்றுக்குறோம். நேச்சர் யூ மீன் இயற்கை? எப்படி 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 ஆமாம், பிராத்மிக் பாட்டிய புஸ்தகோட பாக்தோ பத்திய பாச் கவிதா சீக்கோ படித்தா நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கிடலாம். ஓ, நீ அப்படி வாரியா? பார்க்கலாமா? ஆ ஆ ஆ நோ தள்ளு, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கவிதா சீக்கோ இந்த போயமை ஃபஸ்ட்டு நான் ஒரு டைம் ஹோலாக ரீட் பண்ணி காமிக்கிறேன். ठीक है? फूलों से नित हंसना सीखो, भंवरों से नित गाना, तरु की झुकी डालियों से नित सीखो शीश झुकाना, मछली से सीखो स्वदेश के लिए तड़प तड़प कर मरना, पतझड़ के पेड़ों से सीखो दुख में धीरज धरना, दीपक से सीखो जितना हो सके अंधेरा हरना, पृथ्वी से सीखो प्राणी की सच्ची सेवा करना. இப்போ நம்ம இந்த கவிதாவோட மீனிங் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். டீக்கே? கவிதாவோட பேர் என்ன? சீக்கோ. சீக்கோனா லேர்ன், கற்றுக்கொள். டீக்கே? ஃபூலோ சே ஃப்ரம் த ஃப்ளவர்ஸ், பூக்களிடமிருந்து, நித் டெய்லி, ஹஸ்னா டு laugh, सीखो learn. फूलों से नित हंसना सीखो, learn from the flowers to laugh every day. பூக்களிடமிருந்து தினம்தோறும் சிரிக்க கற்றுக்கொள். ठीक है? नेक्स्ट, भंवरों से, भंवरोना हनी बी, வண்டு பூச்சின்னு சொல்கிறோம்ல அதான். நித் ஆல்வேஸ், டெய்லி. கானா, கானானா டு சிங். இப்போ பௌரம் ஹனி பீட்ட இருந்து எப்படி நம்ம பாட கற்றுக்கிறது? ஹனி பீயோட சவுண்டை நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? இப்படி அழகாக இனிமையாக இருக்கும். அதுதான் பாட்டு மாதிரியே இருக்கும், இனிமையான சாங் மாதிரி இருக்கும். அது நம்ம ஹனி பீட்ட இருந்து தான் கற்றுக்கிடணும். भंवरों से नित गाना, learn to sing always from the honey bees. தேனீகளிடமிருந்து தினம்தோறும் இனிதாக பாட கற்றுக்கொள். ஓகே? நெக்ஸ்ட், தரு மரம், கீ ஜுக்கி டாலியும் சே, அதோட பெண்டான பிரான்ச்சஸ், அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும்? நித் ஆல்வேஸ் அல்லது டெய்லி, சீக்கோ லேர்ன், शीश झुकाना, झुकाना ना टू बो, शीश ना हेड, टू बो द हेड, तरु की झुकी डालियों से नित सीखो शीश झुकाना, learn to be polite, humble and to bow down your head from the bent branches of the tree. To bow down the head की inner meaning என்ன? To be polite, to be humble. Okay? மரத்தின் வளைந்து கிளைகளிடமிருந்து தலை வணங்க கற்றுக்கொள். ஓகே? இப்போ ஹோலா ஒரு டைம் மீனிங் பார்த்துடலாம். फूलों से नित हंसना सीखो, भंवरों से नित गाना, तरु की झुकी डालियों से नित सीखो शीश झुकाना. Learn from the flowers to laugh every day, learn to sing always from the honey bees, learn to be polite, humble and to bow down your head from the bent branches of the tree. பூக்களிடமிருந்து தினம்தோறும் சிரித்து வாழ கற்றுக்கொள். தேனீகளிடமிருந்து தினம்தோறும் இனிதாக பாட கற்றுக்கொள். மரத்தின் வளைந்து கிளைகளிடமிருந்து தலை வணங்க கற்றுக்கொள். So simple. Understood? क्या बात है. सेकंड पैरा பார்க்கலாமா? मछली से from the fish, सीखो learn, स्वदेश के लिए नाटकाக,
तड़प तड़प कर मरना, तुड़ी तुड़िச்சு சாகிறது. मछली से सीखो, स्वदेश के लिए तड़प तड़प कर मरना. Learn from the fish to die in agony. Agony na pain for the country. மீனிடமிருந்து நாட்டுக்காக வேதனையில் சாக கற்றுக்கொள். நெக்ஸ்ட் பத்துஜட். பத்துஜட்னா ஆட்டம் சீசன், இலையுதிர் காலம். ஓகே. கே பேடும் அதோட ட்ரீஸ், ஆட்டம் சீசனில் இருக்கக்கூடிய ட்ரீஸ். சே சீக்கோ அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும்? துக்குமே அந்த வேதனையில் இருக்கக்கூடிய டைம். தீரஜ் தர்னா பொறுமையாக இருக்கிறது. ஓகே. पतझड़ के पेड़ों से सीखो, दुख में धीरज धरना. Learn from the autumn trees, patience in suffering. Got it? இலையுதிர் கால மரங்களிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். என்ன கற்றுக்கொள்ளணும்? துன்பத்தில் பொறுமை. ஓகே. நம்ம இப்போ ஹோலா ஒரு டைம் பார்த்துடலாம். मछली से सीखो, स्वदेश के लिए तड़प तड़प कर मरना. पतझड़ के पेड़ों से सीखो, दुख में धीरज धरना. Learn from the fish to die in agony for the country. Learn from the autumn trees, patience in suffering. மீனிடமிருந்து நாட்டுக்காக வேதனையில் சாக கற்றுக்கொள்ளுங்கள். இலை உதிர்காலம் மரங்களிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். துன்பத்தின் பொறுமை. Now let's see the last para. Deepak se from the lamp. விளக்கிடமிருந்து. सीखो learn கற்றுக்கொள். जितना हो सके as much as possible. अंधेरा darkness. हरना to remove. दीपक से सीखो, जितना हो सके अंधेरा हरना. Learn from the lamp, defeat the darkness as much as possible. இயன் இன்றவரை இருளை நீக்கி ஒளியை பரப்ப விளக்கிடமிருந்து கற்றுக்கொள். Next, பிருத்திவி से from the earth. सीखो learn. प्राणी, प्राणीना लिविंग थिंग्स की सच्ची सेवा करना, उन्मेया सेवे पண்றது. पृथ्वी से सीखो, प्राणी की सच्ची सेवा करना. Learn from the earth to serve the living being truly. Okay. உயிரினங்களுக்கு உண்மையாக சேவை செய்ய பூமியிடமிருந்து கற்றுக்கொள். இப்போ ஹோலா ஒரு டைம் பார்க்கலாம். दीपक से सीखो, जितना हो सके अंधेरा हरना. पृथ्वी से सीखो, प्राणी की सच्ची सेवा करना. Learn from the lamp to remove the darkness as much as possible. Learn from the earth to serve the living being truly. Okay. முடிந்தவரை இருளை நீக்கி ஒளியை பரப்ப விளக்கிடமிருந்து கற்றுக்கொள். உயிர் இனங்களுக்கு உண்மையாக சேவை செய்ய பூமியிடமிருந்து கற்றுக்கொள். அவ்வளோதான். ஒரு குட்டி ரீகேப் பார்த்துக்கலாமா? சீக்கோ கவிதாலேருந்து நம்ம என்னெல்லாம் கற்றுக்கிடணும்? ஃப்ளாஸ்டருந்து சிரிக்க கற்றுக்கிடணும். ஹனி பீஸ்டருந்து பாட கற்றுக்கணும். பென்ட் பிரான்ச்சஸ் ஆஃப் த ட்ரீஸ்டருந்து தலை வணங்க கற்றுக்கிடணும். மீன்கிட்டருந்து நாட்டுக்காக துடி துடிச்சு சாக கற்றுக்கிடணும். ஆட்டம் ட்ரீஸ்டருந்து துன்பத்தில் பொறுமையாக இருக்க கற்றுக்கிடணும். விளக்கிட்ட இருந்து முடிந்தவரை இருளை நீக்க கற்றுக்கிடணும். பூமிகிட்ட இருந்து லிவிங் பீங்ஸ்க்கு உண்மையாக சேவை செய்ய கற்றுக்கிடணும். அவ்வளோதான். புரிஞ்சிட்டுதா? क्या बात है, शाबाश. कविताओட शब्दार्थ பார்க்கலாம். ठीक है. सीखो learn. हंसना to laugh. भौरा beetle. तरु tree.
डालियाँ branches, शीश head, नित daily, झुकाना to bow, तड़पना to flutter, धीरज courage, पतझड़ autumn season, हरना to remove, पृथ्वी earth. नेक्स्ट कविताओட ईआरसी பார்க்கலாம். अपनी प्रांतीय भाषा में भावार्थ लिखिए. फूलों से नित हंसना सीखो, भंवरों से नित गाना, तरु की झुकी डालियों से नित सीखो शीश झुकाना. Context: These lines are taken from the poem Seekho. Name of the poem you have to write in Hindi only. Got it? Meaning: learn from the flowers to laugh every day. Learn to sing always from the honey bees. Learn to be polite, humble, and to bow down your head from the bent branches of the tree. Okay, next. दीपक से सीखो जितना हो सके अंधेरा हरना, पृथ्वी से सीखो प्राणी की सच्ची सेवा करना. Context: These lines are taken from the poem Seekho. Meaning: learn from the lamp to remove darkness and spread light. Learn to render true service to all living things in the earth. ERC, you have to write either in English or in Tamil. Choose any one language and then write. ஏதாவது ஒரு லாங்குவேஜில் எழுதுங்க. ठीक है? In English or in Tamil. Got it? புரியுதா? वेल सीखो कविताला इருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டோம் है ना. ओके, होप यू ऑल अंडरस्टूड वेरी वेल. अच्छा, फिर मिलते हैं. बाय टू ऑल माय कुटी कुटी लवली चलम्स. टेक केयर.